வெல்கம் டு ஜெரியா சேனல். என்ன ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வித்தியாசமான மெத்தடில் வந்து ஸ்லைம் வந்து செஞ்சு காட்டுங்க ப்ரோ அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோல்கேட் பேஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக ஸ்லைம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்லைம் வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லைம் பண்ண வந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஸ்லைம் செய்கிற வீடியோவில் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து டவுட் கேட்டிருந்தாங்க. அதை கிளியர் பண்ணிடுறேன். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன க்ளூ ப்ரோ யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா போரெக்ஸ் பவுடர் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைம் வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து போட்டிருப்போம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கேமல் வந்து ஆஃபீஸ் க்ளூன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 700 ml வந்து போட்டிருக்கு. 700 ml வந்து எவ்வளோ ரேட் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 60 ரூபா போட்டிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 50 ரூபா அந்த ரேட்டுக்கே வந்து வாங்கிடலாம். இது வந்து சூப்பர் மார்க்கெட்டில் தான் கிடைக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்குங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே 2 டைப் ஒன்று இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதுவும் ஆஃபீஸ் க்ளூ தான் போட்டிருக்கோம். ஆனால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து காப்பி கலரில் இருக்கும். இது வந்து ஓப்பன் பண்ண அந்த மூடியிலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாருங்கள், காப்பியாக இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி இதை தான் இருக்கும். இந்த காப்பி கலரில் வச்சு செஞ்சு பார்த்தேன். ஆனால் இதில் வந்து ஸ்லைம் வந்து வராது. இந்த ஒயிட் கலரில் உள்ளதில் மட்டும் தான் ஸ்லைம் வந்து வரும். ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் உள்ளது வந்து வாங்கிக்கோங்க. ரேட் கம்மி தான். இதுலேயும் சின்ன டப்பாவும் இருக்கும். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வெஃபி கம் போட்டிருக்கு பார்த்தீங்களா? இதை தான் வந்து ஸ்லைம் ஆக்டிவேட்டராக வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா இது 5 ரூபா டப்பாலே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். இது கம்மியாக தான் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். யூஸ் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து ஸ்லைம் வந்து கட்டியாகும். ஸோ அதுக்காக தான் இதை வந்து யூஸ் பண்ணுறோம். இது இல்லை அப்படின்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேட்டர் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். ஸ்லைம் ஆக்டிவேட்டர் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட போரெக்ஸ் பவுடர் அந்த இதை வந்து சேர்த்திங்க அப்படின்னா அதை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைமாக வந்து நம்மளுக்கு வந்து கிரேட் ஆயிரும். ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை இருந்தாலே போதும், நம்ம வந்து பண்ணிடலாம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து கோல்கேட்டை வந்து ஆட் பண்ணி ஸ்லைம் வருது அப்படின்னு சொல்லி தான் டெஸ்ட் பண்ண போகிறோம். சரி, ஓகே, இப்போ வந்து பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். பண்ணுறதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் பக்கத்தில் காட்டுறேன். என்னென்ன ஆட் பண்ணோம்னா எப்படி வந்து ஸ்லைம் வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஸ்லைம் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆஃபீஸ் க்ளூ அப்படின்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? இது கேமலில் இருக்குங்க. இதை தான் வந்து ஒயிட் கலரில் இருக்கும். இதை தான் நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நான் வந்து நல்லா வந்து ஊற்றிக்கிறேன். கொஞ்சம் பெரிய ஸ்லைமாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்து நான் வந்து ஊற்றிக்கிறேன். ஊற்றினதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபெவி கம் வந்து தேவைப்படும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட்டராக நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து கொஞ்சம் ஆட் பண்ணி நம்ம வந்து கலந்தாலே போதும். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைமுக்கு வந்து நீங்கள் எதுவும் கலர் வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா இந்த டைத்துலேயே வந்து ஆட் பண்ணிடுங்க. கடைசி நேரம் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த கலர் வந்து கரெக்டாக வந்து கிடைக்காது. திட்டாக கொஞ்சம் இருக்கும். இந்த மாதிரி வந்து கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா சுற்றி வந்து நான் வந்து கொடுத்து வந்து பார்த்திங்கன்னா கலருக்கு வந்து கொடுத்துக்கிறேன். நல்லா இந்த தடவை ரெட் கலர் ஸ்லைமாக வந்து இருக்கட்டும். சரி, ஓகேங்க. இதை வந்து நல்லா வந்து கொடுத்துக்கலாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் நம்மளுக்கு நல்லா ரெட் கலர் ஆகிடுச்சிங்க. இன்னும் கொஞ்சம் கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த கம் வந்து சேர்த்துக்கலாம். கம்மியாக தெரியுது. ஓகே, கொஞ்சம் அதிகமாக சேர்த்தாச்சு. அவ்வளோதான். இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து ஆக்டிவேட்டரை வந்து சேர்க்க போகிறோங்க. நல்லா இதாகிடுச்சிங்க. அதுக்கடுத்து ஃபெவி கம் வந்து நம்ம சேர்த்து ஆக்டிவேட்டரை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணால் தான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக நம்மளுக்கு வந்து வரும். இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணி வந்து நான் கிண்டுறேன். இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு வர மூலையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜெல்லி மாதிரி வந்துருச்சு பார்த்தீங்களா? ரொம்ப கட்டி சேருது, உடனே கட்டி சேருங்க. ஸோ இதுதான் அதோட இதை ரொம்ப ஈஸியாக நீங்களே செஞ்சிடலாம். ஈஸியான மெத்தடில் ஒரு ஸ்லைமு. இப்போ பாருங்கள், செம்மையாக வந்துருச்சுங்க. நீங்கள் வந்து இந்த டயத்தில் ஆக்டிவேட்டர் கூட வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போரெக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதை கூட யூஸ் பண்ணிக்கோங்க இதுக்கு பதிலாக. சரி, ஓகே. இப்போ வந்து சேர்த்தாப்பில் நல்லா வந்து இது பண்ணலாம், மிக்ஸ் பண்ணலாம். இப்போ மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஸ்லைம் வந்து சூப்பராக வந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. பார்த்தீங்கன்னா தெரியும். அவ்வளோதான். இப்போ பாருங்கள், நல்ல ஸ்லைம் வந்துருச்சுங்க. இதே தாங்க, இன்னும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போனா தான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைம் வந்து நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து வரும். அதுக்காக கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறேன் நான். ஆட் பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிண்டிக்கிறேங்க. நல்லா அவ்வளோதாங்க. நம்ம இது பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது முடிஞ்சிருங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் ஸ்லைம் வந்து நம்மளுக்கு சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சு. வந்து பார்த்திங்கன்னா தெரியும், நல்லா வந்துருச்சுங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஸ்லைமை தான் நம்ம வந்து ரெடி பண்ணிக்கணும். இன்னும் கொஞ்சம் கூட வந்து நான் கடைசியாக வந்து போட்டு ஃபைனலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கட்டி வரும். ஸோ அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா கட்டியாக இருக்கிறதுக்காக இன்னும் கொஞ்சம் கடைசியாக ஃபைனலாக வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சூப்பரான ஸ்லைம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இது வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வந்து ஒட்டாது ரொம்ப நம்மளுக்கு வந்து கையிலேயே வச்சு வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ அந்த லெவலுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோல்கேட்டை வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். கோல்கேட் வந்து எதுக்காக மிக்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் வந்து கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மிக்ஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. கோல்கேட் ஸ்லைம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாகவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். கோல்கேட் மட்டுமே போட்டு செய்வாங்கங்க. அது வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ப்ராப்பராக வந்து வராது நம்மளுக்கு. நான் உங்களுக்கு வரதை வந்து கரெக்டாக சொல்கிறேங்க. இதை வந்து போட்டு சேர்த்தாப்பில் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா இருக்கிற மாதிரி அடித்து விட்ருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் மிக்ஸ் பண்ணணும். சேர்த்தாப்பில் ரொம்ப மிக்ஸ் பண்ணிடாதீங்க, உங்களுக்கு ஸ்லைம் வந்து வராது. அவ்வளோதான். இதே மாதிரி இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ வந்து ஒயிட் வந்து கலக்குது பார்த்தீங்களா கொஞ்சம் போட்டதுக்கே. ஸோ இந்த மாதிரி தான் வரும். ஸோ இதை வந்து சேர்த்தாப்பில் வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும் ஸ்லைம் வந்து எவ்வளோ சாஃப்ட்டாக வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்ம ரொம்ப பெருசாக வந்து பண்ணுறோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா கோல்கேட் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி தாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கோல்கேட் மட்டுமே ரொம்ப சேர்த்துடக்கூடாது. அப்படியே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாகிடும். அதனால் அந்த தண்ணியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆக ஆரம்பிச்சிடும். இப்போ பாருங்கள் ஸ்லைம் வந்து எவ்வளோ லேஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி பாருங்கள். அவ்வளோ லேஸ் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி தாங்க. இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் வந்து ஆக்டிவேட்டர் வந்து கொஞ்சம் சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கொஞ்சம் கட்டி ஆகிறதுக்காக. ஸோ இதே ப்ராசஸ் வந்து உங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா ஸ்லைம் வந்து கடையில் வாங்குற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாஃப்ட்னஸ் கிடைக்கும். பாருங்களேன் எவ்வளோ ஸ்லைம் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். சூப்பராக சாஃப்ட்னஸ் ஆயிரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நான் நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ண வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் சாஃப்ட்னஸ் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்ட்னஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். செம்மையாக இருக்குங்க. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் மிக்ஸ் பண்ணணும். அப்படின்னா தான் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து கொஞ்சம் ஒட்டாது. ஸோ நல்லா வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நல்லா இன்னும் கொஞ்சம் கூட பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ போல் இன்னும் கொஞ்சம் நல்லா இதாகும். நான் பண்ணிக்கிட்டே வந்து ஆட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்மளுக்கு சூப்பரான ஸ்லைம் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப சாஃப்ட்டாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக செய்கிறதோட வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்னஸ் வந்து அவ்வளவு நல்லா கொடுத்துருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். இன்னும் கொஞ்சம் நேரம் கிண்ணதுக்கு அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக கொஞ்சம் ஒட்டாமல் தான் இருக்குது. இப்போ பாருங்களேன் எந்த லெவலுக்கு வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஸ்லைம் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கிண்ட வந்து பார்த்திங்கன்னா இன்னும் நம்மளுக்கு அந்த இது கொடுக்கும். செமங்க, பயங்கரமாக ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, இதை வந்து எடுத்து விட்டுக்கலாம். இப்போ வந்து கையில் வந்து இதாகலை, கையில் வந்து எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்களேன் சூப்பருங்க, எவ்வளோ பெருசாக வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். செமலை பாருங்கள், நம்ம எவ்வளோ நாளும் இழுக்கலாங்க. நல்லா சாஃப்ட்னஸ் கிடைக்குதுங்க. கோல்கேட் வந்து ஆட் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா கடைசி வந்து பார்த்திங்கன்னா மெதுவாக ஆட் பண்ணி பண்ணணும். ரொம்பவும் ஆட் பண்ணிடக்கூடாது. ரொம்ப ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுவும் பார்த்திங்கன்னா வேஸ்ட் ஆகிற மாதிரி நிலைமைக்கு வந்து போயிடும். கொஞ்சம் ஆட் பண்ணிங்க அப்படின்னா இவ்வளோ சாஃப்ட்னஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாகிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கிடைக்கும் ஸ்லைமே. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா நான் பேஸ்ட் வந்து ஒரு பேஸ்ட் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்கு வந்து வச்சது ரெட் கலர் தான் செஞ்சேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நிறமே வந்து டோட்டலாக சேஞ்ச் ஆகி ஒரு பசை மாதிரி ஆயிடுச்சு பார்த்திங்களா. ஸோ அதுக்காக தான் சொல்கிறேன், கோல்கேட் வந்து ஆட் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்லைமை பொறுத்து வந்து ஆட் பண்ணணும். நம்ம சின்ன ஸ்லைமாக செய்கிறோம் அப்படின்னா நான் ஆட் பண்ண அளவுக்கு வந்து மட்டும் ஆட் பண்ணுங்கள், அதுக்கு மேலே ஆட் பண்ணாதீங்க. இப்போ பாருங்கள் ஸ்லைம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸ்பூனும் நடுவில் இருக்குது, நல்லா இருக்குங்க. இன்னும் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லைம் ஆக்டிவேட்டாக கடைசி வந்து அந்த கம் வந்து சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இன்னும் நல்லாயிருக்கும். அதையும் நம்ம கொஞ்சம் சேர்த்துட்டு ஃபைனலாக வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கோல்கேட்டை யூஸ் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக ஸ்லைம் வந்து ரெடி பண்ணிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்ட்டாக இருக்குது, நான் நினச்சி கூட பார்க்கல. பாருங்களேன் எவ்வளோ பெருசாகவும் வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். ரொம்ப நைஸாக இருக்குங்க. ஸ்லைம்னால் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து சூப்பராக வந்து விளாட்லாம். சின்ன பிள்ளைங்க எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப பிடிக்கும். பாருங்களேன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் லைட்டாக வந்து வாட்டர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. வாட்டர் அப்ளை பண்ணிட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து டோட்டலாக வந்து ஒட்டாது. இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த க்ளூ வந்து பார்த்தீங்கன்னா கையில் இருக்கிற மாதிரியே உங்களுக்கு ஃபீலாக இருக்கும், பிசுப்பாக இருக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வந்து கையில் வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. செம்மையாக இருக்குங்க. ரொம்ப லேஸாக இருக்குங்க. ஸோ அதுதான் எனக்கு இதில் வந்து பிடிச்சது. பாருங்கள் கையில் வந்து ஒட்டாது, எடுத்துட்டோம் அப்படின்னா அப்படியே வந்துடும். பாருங்கள் இந்த மாதிரி வந்துடும். இதை வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இதுனாலும் வந்து பார்த்திங்கன்னா இழுக்கலாம். நம்ம வந்து நார்மலாக செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஹார்டாக இருக்கும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து செய்கிறீங்க அப்படின்னா ரொம்ப சாஃப்ட்டாக இருக்கும். கோல்கேட் ஆட் பண்ணுறதை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வந்து வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்திங்கன்னா பெருசாக செய்கிறீங்க அப்படின்னா நிறைய கோல்கேட் வந்து ஆட் பண்ணலாம். சின்னதாக செய்கிறீங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு வந்து கரெக்டாக வந்து போதுமானதாக தான் இருக்கும். பாருங்கங்க எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள். செமையாக இருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது 100% வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஒர்க் ஆகுது.
சமங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். தேங்க்யூ.